வணக்கம் மக்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் பயங்கரமான மழை. ஸோ அதனால ப்ரோட்டீன் சோர்ஸ் எதுவும் வாங்க முடியல. பார்த்தீங்கன்னா வீட்டில் தண்ணிலாம் கூட வந்துடுச்சு. பட் இருந்தாலும் டயட் ஃபாலோ பண்ண முடியும். அதனால தான் ப்ரோட்டீன் சோர்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு இந்த மாதிரி சாப்பிட்றேன். இந்த மாதிரி கூட சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், மட்டை ரைஸு, கீரை, சேனக்கிழங்கு வறுவல், ரசம், முட்டை பொடி மாஸ், வத்தல், அப்பளம். ஸோ இந்த மாதிரி கூட சாப்பிடலாம். ஃபைனலாக என்னோட ஃபேட் லாஸ் எவ்வளோ பண்ணியிருக்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். அப்போ தெரியும். ரிசல்ட்டு தான் முக்கியம். அதை கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு காட்டுறேன். ஒன்று முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன். இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் சப்போர்ட்டிங்.